என்னது லாக்டவுன் போட்டாங்களா? ஏற்கனவே பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் வீட்டில். இது என் முன்னாடி தெரிஞ்சா லாக்டவுன் போட்டாங்க. இனிமேல் வேலைக்கு போறேன் அப்படின்னு அவசரமா சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போறது இதெல்லாம் நடக்காது. புரியுதா? இனிமே 3 வேளை எனக்கு சுட சுட சாப்பாடு செஞ்சு தரணும். சரியா? சரி, சாப்பிட என்ன இருக்கு? இட்லிங்க. எப்ப பார்த்தாலும் இட்லி தோசைன்னு. பூரி போடுறியா? மாவு தின்னு போச்சுங்க. மாவு தின்னுச்சா? வாங்கி வைக்கணும் பொறுப்பே கிடையாது உனக்கு. சரி, நூடுல்ஸ் சாப்பிட்டா நீங்க சாப்பிட்ட மாதிரியா இருக்கான்னு சொல்லுவீங்க. அதான் நான் செய்யறதே கிடையாது. அதுவும் சரிதான். பொங்கல் சாப்பிட்டா நீங்க இன்ஜினியரிங் சொல்லி திட்டுவீங்க. அதனாலதான் அதுவும் செய்யறதே இல்லை நான். என்ன பண்ணி தொலைறது? போய் இட்லியே கொண்டு வா. ஆனா 3 வகையான சட்னி வரணும். புரியுதா? சரிங்க. சீக்கிரம் போயிட்டு வா, பசிக்குது. சரிங்க. 3 வகையான சட்னியா தேவை உனக்கு? இட்லி. இட்லி வந்துருச்சா? 3 வகையான சட்னி ரெடியா? ரெடிங்க. என்ன சட்னி உப்பு கக்கிது? இல்லைங்க, இட்லி மாவுல கொஞ்சம் உப்பு கம்மியா இருந்துச்சு. அந்த சட்னியில கொஞ்சம் தூக்கலா உப்பு போட்டேன். உப்பு சரியா போடுறியா நீ? சரி, என்ன பண்றது? அட்ஜஸ்ட் பண்ணி தின்னு தொலைறேன். என்னங்க? ஏங்க? இந்தாங்க. என்னம்மா சொல்லுமா? நானே எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், என் ட்ரெஸ்ஸை துவைக்கும் போது இந்த பாசி முத்தெல்லாம் உருவாம துவைங்கன்னு. இப்ப பாருங்க, இதுல இருந்து 2 பாசியை காணும். இல்லம்மா, துவைக்கும் போது எடுத்து வச்சிருக்கேம்மா. அப்புறமேட்டு ஃப்ரீயா தானே இப்ப தச்சு தரேம்மா நானு. சரி, ஒழுங்கா இனிமேல் செய்யணும். புரியுதா? அப்புறம் உங்க சட்டை காலர்லாம் துவைக்கும் போது நல்லா அழுக்கு போக துவைக்கணும். சரிம்மா. அப்புறம் ஊர்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி ஒழுங்கா சட்டை கூட துவைக்க மாட்டா அப்படின்னு சொல்றதுக்கா? சரிம்மா. இந்த கெட்ட பேர்லாம் எனக்கு தேவையா? ஒழுங்கா துவைக்கணும். புரியுதா? சரிம்மா. சொல்லுமா. போன் எடுக்க இவ்வளவு நேரமா? எங்க இருக்கீங்க? வீட்டுக்குள்ளதாம்மா இருக்க. நீங்கம்மா இருக்க? நக்கலா? நான் தோட்டத்துல இருக்கேன். எனக்கு ஒரு ஜூஸ் வேணும், எடுத்துட்டு வாங்க. ஜூஸ் கேக்கு கொண்டு வரமா அந்த வரமா இருமா. சீக்கிரம். என்ன ஜூஸ்மா வேணும்? என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கு? நான் லாக்டவுனால எதுவுமே வாங்கி வைக்கல, மறந்துட்டேன். லெமன் தாமா இருக்கு இப்போதைக்கு. அப்புறம் என்னமோ பழமுதிர் சோலையில இருக்கிற எல்லா பழமும் இருக்கிற மாதிரி கேக்குறீங்க. சரி, லெமன் ஜூஸ் ஒன்று சூடா போட்டுட்டு வாங்க. சூடாவா? ஆமா, அப்புறம் ஜில்லுன்னு வந்து நான் கொரோனான்னு சாகவா? சூடா போட்டு வாங்க. சரிம்மா. ஜூஸ் ஆகணும். ஜூஸ் உனக்கு டெட்டாயில் தாண்டி. ஜூஸ் குடிச்சிட்டா எஸ். வெறும் பிஸ்கெட் தரணும். உனக்கு சானிடைசர் பிஸ்கெட் தரேன் நான். இந்த பாருமா, உனக்கு ஸ்பெஷல் பிஸ்கெட் வந்துருச்சுமா. போர் அடிக்குதுல்ல, ஏதோ சாப்பிட வேணாம்? டேஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கு, இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. சானிடைசர் பிறந்தவங்க எப்படி தின்றா பாரு.
பாட்டு ஆரம்பமாச்சு நானு. லாக்டவுன்ல வேலை செய்யறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. சும்மா தான் உட்காந்துருக்காங்க, வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. என்ன செய்யறது? எல்லாம் நம்ம தள்ளுக்கு டார்ச்சர் பண்றாரு. என்னதான் பண்றது? இந்த முழு நாடும் கொரோனா வைரஸ் அல்லது கோவிட்-19 போராடுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள். ஹலோ சார், என் பொண்ணாடி கொரோனா சார். அட்ரஸ் புரிஞ்சுக்கிறீங்களா? மேலும் விவரங்களுக்கு மாநில ஹெல்ப்லைன் 104 அல்லது மத்திய ஹெல்ப்லைன் 1075 தொடர்பு கொள்ளவும். இந்திய அரசின் பொதுநல விடுதலை விடுதலை விடுதலை. ஏங்க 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 என்னையா? ஐயோ ஏங்க, நீ அப்படியே இந்த கொரோனான்னு சொல்லி பொருளை கை கூப்பிட்டாங்க. நான் போய் ரூம்ல ஒளிஞ்சுக்கிறேன். யாராவது வந்தா இல்லைன்னு சொல்லிருக்கோம். சரியா? சரி சரி சரி. சொன்னதே நான் தான். சார் வாங்க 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 வாங்க. சார் எனக்கு கொரோனால சார் யாரோ பொருளையே கிளப்பி விட்டாங்க சார். சார் சார் என்ன விட்டுருங்க சார். டே புருஷா, என்னடா சும்மா இருக்க? ஐயோ நரசமா நரசமா விடுங்க சார். அன்னக்கிளி அன்னக்கிளி அடியால மறக்கல அன்னக்கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே புது புதி கண்ணங்கர காணியெல்லாம் பாடி தெரிஞ்சானே அது புதி நாய் நதி பொண்ணு துண்ணா இந்த ஏரி குளம் கூட சொந்தமாதி அள்ளி மலர் கொடி அங்கதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே முள்ள மலர் கொடி. சார் எனக்கு கொரோனா சார், விடுங்க சார். ஐயோ யாரோ உங்கள்கிட்ட தப்பா சொல்லிருக்காங்க சார். விடுங்க சார் விடுங்க சார். ஐயோ ஐயோ விடுங்க சார். சார் சீக்கிரம் கூட்டு போங்க சார், பயமா இருக்கு எனக்கு. அவனே நீ தான் திருப்பி வர சார். ஒரு நிமிஷம். என்னம்மா ஒரு நிமிஷம்? என்னம்மா ஒரு நிமிஷம்? ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க சார். என்ன ஒரு நிமிஷம் சொல்லுமா? சார் இங்க பாருங்க சார், என் கையில பாத்தீங்களா, நேத்து காய் வெட்டும் போது ரத்தம் வந்துச்சு சார். என் புருஷன் தான் சார் இந்த ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்தாரு. ரத்தத்தையே புரிஞ்சுட்டானா? ஆமா சார். டேய் அப்ப அவன் தான் ஃபர்ஸ்ட் பேஷண்ட். கூத்துக்குங்கடா அவனை. ஆமா சார் ஆமா சார், முதல்ல அவரை பிடிச்சிட்டு வாங்க சார். ஐயோ சார், நான் இல்ல சார், எனக்கு கொரோனா சார். ஐயோ நான் ரத்தத்துல அவனை பொய் சொல்றா சார். சார் சார் எனக்கு கொரோனா சார், எனக்கு கொரோனா சார். சார் சார் பொய் சொல்றா சார். சார் எனக்கு கொரோனா கிடையாது சார். குக்கு குக்கு டாடா டாடா களவெட்டி குக்கு குக்கு ஒந்துல யாரு மீன் கொத்தி குக்கு குக்கு தண்ணியிலோடும் தவளைக்கு குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அள்ளி மலை கொடி அங்காதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே முல்ல மலை கொடி முத்தாரமே எங்கூரு குத்தாளமே பையமா விட்டல்ல மட்டையம்மா சம்பந்த கையம்மா மத்தெல்லாம் கொட்டியம்மா பண்ணமயமா வெள்ளியம்மா பேராண்டி சங்கதிய கூறாண்டி கண்ணாடிய காரவாடி இந்த வேறாண்டி அன்னக்கிளி அடியால மரக்கிழ வண்ணக்கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வக்குடி கம்மக்கர காணியெல்லாம் பாடி திரிஞ்சானே ஆதிக்குடி நாயினரி பூனைக்குதா இந்த ஏரி குளங்கூட சொந்தமடி செஞ்சாமி வாங்கோ ஒன்னாகி அம்மா ஐயம்பாரி இந்த மும்மாரி குக்கு குக்கு முட்டைய போடும் கோழிக்கு குக்கு ஒப்பனையாரு மயிலுக்கு குக்கு பச்சைய போடும் பாட்டுக்கு குக்கு கொச்சி அடிக்கின கூட்டுக்கு பாடுபட்ட மக்கா பரப்பு மேட்டுக்கார பெரு தண்ணி சொக்கா மின்னுக்கு நாட்டுக்கார அகட்டி கருப்பட்ட. லாக்டவுன்ல சேஃபா இருங்க, சேட்டை பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் இது போன்ற வீடியோகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பாய். கம்பளி பூச்சி